எப்படி கேமராமேன் வந்து இறக்கி விட்டுட்டு நீங்க போயிட்டு மாட்டி வரீங்களா? திருப்பறதெல்லாம் வீடியோ எடுக்கலையே. மகேஷ் பாய் நீ வாங்குறனா சொல்லி தானே வாங்கலாம். ஐயா எல்லாமே 99டா உனக்கு எப்படி காட்டு இந்த வாரம் யூனை காமிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். யூன் வைப்பிலே நாங்கள் சாப்பிட சொல்லிடலாம். இவனே உட்காந்து யார் வாசிக்கிறா? சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எல்லவோ மயக்கம். The next day. இப்போத்துலேருந்து வீடியோ காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. நீ காட்டுறா போதும். ஏய் புடிதே கிளம்பி. ஏய் புடிடா. என்னடா சண்டை போட்டுக்கிறீங்க? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார், எஸ்ஐ சார். போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்க வாங்க இருடா இருடா. டேய் சாப்பிடுறா டேய், டப்பாவை கலச்சிடாதீங்கடா. இருங்கடா. டப்பா தானே பண்றேங்க. வீடியோல கொண்டு வச்சு போடு. எல்லாருமே ஒரு பீஸ் ஆச்சுடா. பீஸ்க்காக ஏய் நான் போறேன். எப்படி இருக்கு சொல்லு. என்னடா நீ சாப்பிடுற அவன் எப்படா சொல்லுவான். என்னோட எங்கடா தோகுது. யார் பீஸ்? அதை அப்படியே பிரேக் பண்றேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றா. யாருன்னா சொல்லுங்கடா. அன்னைக்கு ஒரு முட்டை அப்படியே முழுசா உள்ள விட்டான்டா, ஆஃப் பாயில சுட சுட. ஸ்பைசியா இருக்குது. சூப்பரா இருக்கு. நீங்க சொல்லுங்க மாப்ள. பீஸ்லாம் வந்து நல்லா வெந்திருக்கு. பாத்தீங்களா பூ மாதிரி வந்திருக்குங்க. அப்ப தலையில வச்சுக்கடா. அது சொல்லு. அதனால பாத்தீங்கன்னா என் பீஸ் எடுத்துக்கிட்டான். வரலனாலும் உனக்கு இப்ப வந்துருச்சுடா. ஸ்பைஸ் மீடியமா இருக்கு. வீட்ல செய்யற மாதிரி ஒரு பிரியாணி. டேஸ்ட் நல்லா இருக்கு. சிக்கன் 65 டேஸ்ட் பண்ணி பாருங்க. பாத்தீங்கன்னா பீஸ் ஸ்மாலா தான் இருக்கு. ஆனா இந்த பிரைஸ் பொறுத்து தான். ஆக்சுவலா இந்த ஒரு நெட் வர வேண்டியது, அது இல்லாதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ் போட்டுருக்காங்க. அப்படி இல்லைன்னா 65 ஒன்று தான் வரும். சோடா கேட்டா தருவாங்கடா. ஒருத்தர் வாங்கினாடுறா. 100க்கு சோடா வந்துச்சு. அதுல பேக்லயே போட்டிருக்கு. இப்போ முட்டை வந்து பாத்தீங்கன்னா கிரேவில இருந்து எடுத்திருக்காங்க. பிரேக் பண்ணிட்டேன். முட்டையோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கு. இந்த இடத்தோட லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சைலண்டா இருக்கு. Rewind பண்றா. Close ball. அது சரக்கு ஃப்ளேவர் ஏதான்டா. போது யாரு பண்ணா என்னடா மப்பா. உங்களை டுப்புன்னு ஒரு சவுண்ட் வரும்டா. நீ ஓபன் பண்ற. அவன் பார்க்கவே மாட்டான். என்ன ஜூஸ் காட்டிட்டு இருக்கான். ஏய் இது அந்த வீடியோ இல்லடா. இது சேர்ஸ் போடுங்க. ஏய் என்னடா கார்த்தி ஃப்ரேம்லயே வர மாட்டற. சேர்ந்து வாங்க. சேர்ஸ் போடுங்கடா. கிட்ட வாங்கடா. இடிக்காம நிக்க போறாங்க. இவனுக்கு பிராடு பசங்க. ஏய் கடைசியா ஒன்று சொல்லிக்கிறேன். நாயை பார்த்தா எடுப்போம் கல்லு. மறக்காம சப்ஸ்கிரைப்